அனைவருக்கும் வணக்கம். உங்களுக்கு ஆஸ்துமா, மூச்சு திணறல், சளி, தொண்டை எரிச்சல் இருக்கா? இனி கவலைப்பட வேண்டாம். சித்திரத்தை 2, அதிமதுரம் 2 இது ஒரு அதிசயமான மூலிகை. இது நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். இது நல்லா உரலில் போட்டு இடித்து எடுத்துக்கணும். கேஸ் ஸ்டவ்வை பற்ற வச்சு ஒரு 500 ml தண்ணீரில் அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கொதிக்க வச்சு நம்ம இடித்து வச்ச அதிமதுரத்தையும் சித்திரத்தையும் அதில் போட்டுக்கலாம். தண்ணீர் நல்லா கொதிக்கும் போதே ஒரு 10 மிளகு எடுத்து உரலில் போட்டு இடித்து அதே நம்ம அந்த தண்ணீரில் சேர்த்துக்கலாம். கொதிக்கிற தண்ணீரில் நம்ம போட்ட அதிமதுரம், சித்திரத்தை, மிளகு எல்லாம் ஒன்று சேர்ற அளவுக்கு நல்லா கலக்கி எடுத்துக்கலாம். ஒரு 2 வெற்றிலையை நல்லா கழுவி துண்டு துண்டாக உடச்சி அந்த கொதிக்கிற தண்ணியில் போட்டுக்கலாம். இது கருந்துளசி, இரும்பலுக்கு ரொம்பவே நல்லது. கருந்துளசி கிடைச்சா பயன்படுத்துங்க, அப்படி இல்லைன்னா சாதாரண துளசியை கூட பயன்படுத்தலாம். இது நல்லா கலக்கிக்கலாம். இந்த அதிசயமான கஷாயத்தில் நம்ம அதிமதுரம் சேர்த்துருக்கோம். அதிமதுரத்தில் பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட மருத்துவ குணம் உள்ளது. அதிமதுரத்தில் பார்த்திங்கன்னா தொண்டை எரிச்சல், இரும்பல், மூச்சு குழாயில் ஏற்படக்கூடிய அலர்ஜியை கூட சரி பண்ணுமா. அந்த அளவுக்கு அதிகமான மருத்துவ குணம் உள்ளது அதிமதுரம். பார்த்திங்கன்னா நல்லா கலக்கிட்டே இருக்கும் போது இந்த 500 ml தண்ணீர் 250 ml ஆகிற வரைக்கும் நல்லா கொதிக்க வச்சு அதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணதுக்கப்புறம் ஒரு 15 நிமிஷம் கழித்து சூடு ஆறுனதுக்கப்புறம் அந்த கஷாயத்தை ஒரு வடிகட்டியால் வடிகட்டிக்கலாம். இந்த கஷாயம் காலை மாலை உணவுக்கு முன் வாரம் ஒரு முறை குடிச்சிட்டு வந்தால் நம்ம உடம்பு ரொம்பவே ஆரோக்கியமாக இருக்கும். சளி தொல்லை, ஆஸ்துமாரில் நம்ம விடுபடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாழ்க வளமுடன்.